இட்ஸ் டியூஸ்டே நைட் வந்து ஒயிட் சாஸ் பாஸ்தா தான் செஞ்சுருந்தாங்க. இந்த ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. என்னடா பெரிய மூட்டையை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு பார்த்தீங்களா, கண்ணன் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கினது. இது நான் குயிக்காக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து வெட்னஸ்டே மார்னிங் இட்லியும் தக்காளி குழம்பு தான் பிளான் பண்ணியிருக்கேன். கூடவே ஸ்நாக்ஸுக்கு வந்து பட்டாணி சுண்டல். இந்த ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது. ஃபஸ்ட்டு இதில் தான் நான் வந்து ஸ்நாக்ஸ் பேக் பண்ணேன். நெக்ஸ்ட்டு தக்காளி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இட்லி ஊற்றிலான்னு சொல்லிட்டு இட்லியும் ஊற்றியாச்சுங்க. இட்லி வந்து பிளேட் வைக்கும்போது கீழ்த்தட்டு 2 இட்லிக்கு நடுவில் மேல்தட்டு இட்லி வர மாதிரி வச்சிங்கன்னா கீழே வந்து தண்ணி வடியாது. ஸ்நாக்ஸ் பாக்ஸ் புது ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டுதாங்கன்னு சொன்னால், ஸோ அதை மாற்றியாச்சு. கூடவே ஆரஞ்சு ஜூஸ், தக்காளி குழம்பு ஊற்றி வச்சாச்சு. இட்லி சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக, அப்படியே சூப்பராக மல்லிப்பூ இட்லி ரெடி. லஞ்சுக்கும் நான் வந்து இன்றைக்கி இட்லி தான் மகிக்கு பேக் பண்ணி கொடுத்தேன். ஆஃப்டர்நூன் லஞ்சு எனக்கு வந்து கொஞ்சமாக சாதம் ஊற வச்சுட்டேன். அது கூடவே உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி தக்காளி குழம்பு கூட சாப்பிட்டேன். தேங்க்யூ.